ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தே எப்படி ஸ்லைம் செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையானது ஃபெவிகால், போரக்ஸ் பவுடர் நான் வார்ம் வாட்டரில் கலந்து வச்சுருக்கேன், ஒரு பவுல், ஒரு ஸ்பூன், டெக்கரேஷனுக்கு கிளிட்டர் பவுடர். இப்போ நம்ம ஃபெவிகாலில் அந்த எம்டி பவுலில் ஊற்றிக்கலாம். அண்ட் தென் அதில் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டுக்கோங்க வாட்டரையும் ஃபெவிகாலையும். நெக்ஸ்ட் அந்த போரக்ஸ் சொல்யூஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக ஆட் பண்ணால் அது கல் மாதிரி ஆகிடும். கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்லைம் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. இந்த பாருங்கள், ஸ்லைம் நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஆட் பண்ணி நல்ல கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. க்ளேக்கு அப்புறம் குழந்தைங்க இது ரொம்ப விரும்பி விளையாடுறாங்க. குழந்தைங்களோட சென்சரி ப்ளேக்கு இது எல்லா ஸ்கூல்ஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் தென் இது டிப்ரெஷனுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. இட்ஸ் லைக் அ ஸ்மைலி பால். அண்ட் தென் இப்போ நம்ம வீட்டில் வந்து எதையானு க்ளீன் பண்ணணுன்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கீபோர்ட், மிரர், கார்னர்லலாம் இதை நல்லா யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணால் அழுக்கு போகும். ஸோ நம்ம இது 3 வேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக குழந்தைங்க நல்லா விளையாடுவாங்க. ஸ்குவீஸி டைப்பில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நம்மளுக்கு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதோட அமௌண்ட் எவ்வளோ ஆச்சு எனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 rupees. நான் ஃபெவிகால் 20 rupeesக்கு வாங்கினேன். அந்த போரக்ஸ் பவுடர் அமேசானில் 83 rupeesக்கு வாங்கினேன். அது வந்து 400 grams. அதில் ஒரு 50 to 60 times நம்ம இது மாதிரி ஸ்லைம் செய்யலாம். ஸோ இட் ஷுட் பி 10 rupees ரஃப்லி. ஸோ நம்ம 30 rupeesல இதை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம கிளிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். ஜஸ்ட் கிட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம டெக்கரேஷனுக்கு அழகாக கண், மூக்கு, வாயெல்லாம் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு தந்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டடாய், ரெடி ஆயிடுச்சு. I hope you liked the video, friends. Thanks for watching. Bye.